ஹாய் ஹலோ விவர்ஸ், நான் தான் கூகுள். வெல்கம் டு ஸ்டார்ட் மியூசிக் சேனல். இது என்னடா பாதி பேக்ரவுண்டை காணும் பார்க்காதீங்க. இது நம்மளோட பழைய பேக்ரவுண்டு. புது பேக்ரவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இப்போ தான் ஸ்டூடியோவுக்கு வந்திருக்கேன். ஸோ இத்தனை நாளாக 11 நாளாக நான் ஊரில் இருந்தேன். ஸ்டூடியோவில் வந்து சவுண்ட் டெஸ்ட் பண்ணலான்ட்டு இன்னும் சவுண்ட் டெஸ்ட் பண்ணவே இல்லை. ஸோ பண்ணியாச்சு. இருந்தாலும் உங்களுக்கு நம்ம ஸ்டூடியோவில் சவுண்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டதில்லை. சரி, அதுவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டூடியோ மாதத்துக்கு நம்ம சேனல் அப்டேட் ஆகுதோ இல்லையோ, சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அப்டேட் ஆகுறாங்களோ இல்லையோ, நம்மளோட ஸ்டூடியோ போட்டு மாதத்துக்கு கரெக்ட் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன புதுசான்னு பார்க்காதீங்க. அதாவது நம்ம அன்பாக்சிங் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம் இதில். ஸோ இந்த இதில் மைக்கு மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட் பண்ண சொல்லுவேன். ஸோ அப்பப்போ கேட்குற கமெண்ட்ஸ் அப்பப்போ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைக்கோட வாய்ஸ் இப்போ நான் பண்ணுற வாய்ஸு கிளியராக கேட்குதா, இந்த மாதிரி மைக்கில் பண்ணால் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மைக்குக்காக தான் ஒரு ஆசை. இதில் நம்ம வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்டுச்சா, சரி பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டேன். இந்த வாய்ஸ் கிளியராக கேட்குதா, நல்லா சூப்பராக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறத வச்சு அடுத்த வீடியோவில் போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோவில் ஒன்றும் பார்க்க போகிறது இல்லை. அதாவது நம்ம இதுதான் பார்க்க போகிறோம், ஸ்டூடியோ தான் பார்க்க போகிறோம். சரி, வளவலன்னு பேசாமல் நம்ம கதவுலேருந்தே நம்ம ஸ்டூடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஸோ இதுதான் நம்மளோட பழைய டோர். அதாவது இது எங்கள் பாட்டி வீடு. எங்கள் பாட்டி வீட்டில் தான் என்னோடய ஸ்டூடியோ வச்சுருக்கேன். எங்களோட வீடை நான் ஒன்றும் போட்டதே இல்லை. ஸோ நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம என்னோடய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுடலாம். இது என்னடா ஸ்டிக்கராக ஒட்டி வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. அதாவது முதல்ல டோர் எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? முதல்ல டோர் இந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி மாற்றிட்டேன். ஏன்னா இதுவும் கொஞ்சம் நீட்டாக இருக்குது இல்லையா? அதாவது ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாதிரி ஸ்டிக்கர் இருக்கும். அதை அப்படியே எழுதியிருப்பேன். ஸோ இது ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்குள்ளே லேட் ஆயிரும். ஒவ்வொரு இதுக்கு அதாவது நிறைய ஸ்டிக்கர் விட்டுருக்கேன். ஒவ்வொரு ஸ்டிக்கர் கீழே இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது 2வது கமெண்ட், நான் கேட்குற கமெண்ட் பூரா நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அப்பப்போ என்ன கேட்குறேனோ அப்பப்போ அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நானும் அவ்வளோக்கா ரீட் பண்ணி அடுத்து பெஸ்ட்டு கமெண்டர்ஸ் போடலான்ட்டு அதுக்காக இந்த கமெண்ட் பண்ண சொல்லிட்டுருக்கேன். சரி, நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நம்ம டோர் திறக்கலாம். இதே நம்மள ஸ்டூடியோ. திறந்தா பார்த்தா இங்கே இப்போ கசன்னு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரே நிமிஷம் டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரீன். நம்ம பின்னாடி இருந்தே போய்க்கலாம். முதல்ல இங்கே 2 ஸ்க்ரீன் இருக்குது. அதாவது இங்கே ஒரு க்ரீன் ஸ்க்ரீன். இதை நம்ம பழைய விஎஃப்எக்ஸ் பண்ண போது இந்த ஸ்க்ரீன் வச்சுருக்கோம். ஸோ இது பழசாக எடுக்கிறப்ப சரி பழசு எதுக்கு தூக்கி போடுறட்டு, க்ரீன் ஸ்க்ரீன் இப்போ ரேட்டுச்சு அதனால் ஸோ இந்த ஸ்க்ரீன் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இது இங்கேயே மாட்டி வச்சாச்சு. ஸோ இது ஏதாச்சும் அவசரம்னா எடுக்கிற மாதிரி வச்சாச்சு. இங்கே ஒரு ஸ்க்ரீன், அதாவது என்னோட ஒயிட் ஸ்க்ரீன் என்னடா பண்ண போகிற அப்படிங்க கேட்பீங்க. ஸோ இது நம்ம ஸ்க்ரீனில் இதுக்குள்ளே ஒரு பெரிய மர்மமே இருக்குது. இது திறக்க போகிறோம். பயந்துடாதீங்க எல்லோரும். ரெடியா? 5 4 3 2 1. பார்த்தீங்கன்னா இங்கே கசன்னு நிறைய இருக்கும். அதாவது நம்ம அன்பாக்சிங் பண்ணது, நான் அதாவது டபுள் ஆக்டிங் பண்ணுறப்ப ட்ரெஸ் சேஞ்ச் எடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய இருக்குது. பழைய கேமராஸ், அதாவது அன்பாக்சிங் பண்ண ஃபோன்ஸ், அப்புறம் கேமராஸ் நிறைய இருக்குது. ஸோ நம்ம ரிமோட் கண்ட்ரோல் ஹெலிகாப்டரு, ட்ரம்மு நிறைய இருக்குது. ஏன்னா பார்க்க கசன்னு இருக்குது. நான் ஏன்னா அங்கே உட்காந்து இங்கே பார்க்கும்போது நிறையா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய திங்ஸ் கசகசன்னு இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் ஸ்க்ரீன் போட்டேன். இப்போ பார்த்தா நீட்டாக தெரியிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பேக்ரவுண்டை போட்டு யாருனாலையும் மறக்க முடியாது. அதாவது நம்ம இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் இந்த பேக்ரவுண்டை நீங்கள் மறக்கவே முடியாது. ஏன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணுற இந்த பேக்ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது இந்த வீடியோ பார்த்துருக்க அன்சப்ஸ்கிரைபர் யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா ஸோ நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிடுறேன். அதாவது நான் முதல்ல இந்த பேக்ரவுண்டில் வீடியோ போட்டிருந்தேன். என்னோடய ஸ்டூடியோவோட செட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பழசு. அதாவது கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் இருக்கும். 2 வீடியோ போட்டாச்சு. அதை போய் பாருங்கள். நம்ம சேனலில் தான் இருக்குது. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ளூ கலர், அதாவது ஒரு க்ரீன் ஸ்க்ரீனாட்டவே இதுவும். அதாவது க்ரீன் ஸ்க்ரீனோட இது கொஞ்சம் தெளிவாக இருக்கும். எதுக்குன்னா இங்கே ஏன் இவ்வளோ தூரம் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ரொம்ப தூரம் சப்போஸ் நம்ம கையை நீட்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆங்கிள் அதாவது பத்தாது இல்லையா? அதனால் ஸோ இது வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுக்கிற விஎஃப்எக்ஸ், அதாவது பேக்ரவுண்ட் எரேஸ் பண்ணி எடுக்கிறதெல்லாம் இதில் தான் எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே 2 எல்இடி லைட்டு, அதாவது இங்கே ஒரு டீ பல்பு, எல்இடி பிலிப்ஸு, அதாவது நல்லா குவாலிட்டி, லைட் குவாலிட்டி, நல்லா வீடியோ குவாலிட்டி நல்லா தெரியணும்னு சொல்லிட்டு இங்கே 2 எல்இடி லைட் மாட்டியாச்சு. அதுக்கு இங்கே இது ஒரு பேட்ரி பல்பு. இந்த பேட்டரி பல்ப் பார்த்தீங்கன்னா கரண்ட் போச்சுன்னா தானாகவே எரியும். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, மாட்டியாச்சு. ஏன்னா நம்ம ஸ்டூடியோவில் யூபிஎஸ் இல்லை, அதனால் சரி இது இருக்கட்டும்னு சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா பார்த்து போய்க்கலாம். இது நம்ம டோரு. இங்கே ஒரு மாலையை போட்டாச்சு. ஏன்னா பழைய டோர் பெயிண்ட் அடிக்கலாம்னு பார்த்தா பின்னாடி பெயிண்ட் அடிக்கவே இல்லை. இது நம்ம அடிச்சுக்கலாம். இது எங்கள் பாட்டி வீடு. ஸோ மேலே ஓடு.
ஸோ எங்கள் வீடாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சரி எதுக்கு இங்கே ஒரு ரூம் ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால இங்கே ஸ்டூடியோ வச்சாச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடியோக்குள்ளே வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு. அதாவது நம்ம ஏதாச்சி ஷூட்டிங் பண்ணுறப்ப எடுக்கிறதுக்கு. இப்போ நான் இங்கே உட்காந்து ஷூட்டிங் பண்ணுறேன்னா, இங்கே இந்த லைட் இங்கே வச்சுக்குவேன். இல்லாட்டி அங்கே வைக்கிற மாரி இருந்துச்சுன்னா, கீழ நான் ஸ்டாண்டர்டா பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே ஒயர் செட்டிங் ஆட்ட நம்ம எங்கே வேணுமோ அங்கே இப்படி எடுத்துகிட்டு போய் எங்கே வேணால் வச்சுக்கிற மாரி. நான் இங்கே ஷூட்டிங் பண்ணுறேன்னா இங்கே வச்சுக்கிற மாரி. ஸோ அதனால் பண்ணியாச்சு. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நானே தான் பண்ணேன். லைட்டு மட்டும் தான் வாங்கி வச்சது. எல்இடி லைட்டு. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா, குண்டு பல்பு. அதாவது நெறைய பேத்துக்கு தெரியும் இந்த பல்பு. இது பார்த்தீங்கன்னா, இதே ஒரு தனி ஃபீலா நல்லாயிருக்கும். ஒரே நிமிஷம் இருங்க. நான் லைட் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா, இதே ஒரு செமையான இதா இருக்கு பார்த்தீங்களா? இருங்க ஒரே நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டூடியோ போட்டு தனியா ஒரே கலர்ல தெரியுது. சரி நம்ம லைட்டு போட்டுறலாம். ஏன்னா வீடியோவுக்கெல்லாம் செட் ஆகாது. நேர்ல பார்த்தா தான் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம இதுக்குள்ள பார்க்கணும்னா, இன்னும் ஒரு நெறைய நேரம் ஆகும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன். சரி அடுத்து நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. சரி நம்ம சவுண்ட் டெஸ்ட்டு நம்ம கடைசியில பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டூடியோ பார்த்துக்கலாம். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஸ்பீக்கர். அதாவது இங்கே கீழ இருந்து லைன் கொண்டு போயிருக்கேன். ஒயரே இல்லன்னு பார்க்காதீங்க. கீழ இருந்து ஒயர் கொண்டு போயிருக்கேன். இங்கே ஒரு ஸ்பீக்கர். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா, மேல 2 ஸ்பீக்கர். ஓகேவா? 2மே பெரிய பெரிய ஸ்பீக்கரு. இங்கே ஒரு கண்ணாடி. டேபிள் முதல்ல பார்த்துட்டு போய்க்கலாம். ஸோ இங்கே ஒரு நான் கன்டென்ட் எழுதுறதுக்கு ஒரு நோட் வச்சிருக்கேன். அண்ட் சவுண்ட் டெஸ்ட் அதாவது ரிமோட் நம்ம ஆம்ப்ஸ் அதாவது மியூசிக் பிளேயருக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணுற சாங்ஸ் சேஞ்ச் பண்ண அதுக்கெல்லாம் இது பாக்ஸு அதாவது ஸ்கூலில் ஒரு பெரிய அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது பண்ணுறதுக்கு நிறையா நேரம் ஆகும். அதுக்காக இந்த பாக்ஸிங் வச்சுருக்கேன். அதுக்காகலாம் இல்ல, எழுதுறதுக்கு தான் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஸ்ப்ரைட் அதாவது நம்ம ஜூஸ் பாட்டில் குடித்தேன். இது எதுக்கு விட்டு வச்சுட்டேன்னு சொல்லி இதையும் கட் பண்ணி உள்ள நிறைய டூல்ஸ் போட்டு வச்சாச்சு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா, இது நான் மியூசிக் வாசிக்கிறதுக்கு ஃபோன் அப்படியே வச்சு மியூசிக் நான் என் சேனலில் முக்கால்வாசி நான் தான் மியூசிக் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இந்த ஒரு பேண்ட் வால்க் பேண்டுன்னு சொல்லி ஒரு ஆப் அதில் தான் கிரியேட் பண்ணுறேன். அந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. இதில் அப்படியே வச்சு இதில் கிரியேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா, இது ஒரு இது பேப்பர் பறக்காம வைப்பாங்க இல்லையா? அந்த இது அல்ட்ராடெக்லேருந்து சிமெண்ட்லேருந்து இருக்குது. அடுத்து அதுக்கு நம்ம லேப்டாப் போய்க்கலாம். லேப்டாப் பார்த்தீங்கன்னா, லெனோவோ விண்டோ 8 நம்ம எல்லா ஸ்டூடியோ செட்டப்லேயும் போட்டிருக்கோம். விண்டோ 8 லேப்டாப் அதே இதுதான். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பொம்மை. இது நல்லாயிருக்கும். இது இப்போ கிட்டத்தட்ட எங்கள் அக்கா தந்தது. ஸோ இது இருக்கட்டும் இங்கே. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக விசிட்டிங் கார்டு அடிச்சாச்சு. பழைய விசிட்டிங் கார்டு ஒரே நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு அப்புறமேல் காமிக்கிறேன். நம்ம புது விசிட்டிங் கிட்டத்தட்ட 330 விசிட்டிங் கார்டு அடிச்சாச்சு. ஸோ விசிட்டிங் கார்டு இருங்க காமிக்கிறேன். கரெக்டாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதே. இதுதான் நம்மளோட புது விசிட்டிங் கார்டு. ஸ்டார்ட் மியூசிக் கோகுல் யூடியூப் சேனல். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். சர்ச் ஜஸ்ட் டு சேனல் நேம் ஸ்டார்ட் மியூசிக் கோகுல் அண்ட் கோக்ஸ்வன் போட்டாச்சு. கிட்டத்தட்ட 330 விசிட்டிங் கார்டு அடிச்சாச்சு. ஏன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது, ஸ்கூலில் தரணும்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அடிச்சு வச்சுட்டேன். நேற்று போய் அடிச்சு வந்து கிட்டத்தட்ட 40 ரூபா தான் ஆச்சு. ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் அடிச்சதுனால தான் ரேட் கம்மி. ஒயிட்டில் அடித்தேன் அதாவது கலரில் அடித்தா அவ்வளோ ரேட் எச்சா வரும். ஸோ அந்த அளவுக்குலாம் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு நம்ம ஆக்ஷன் கேமரா, இங்கே ஒரு ஆக்ஷன் கேமரா 1050 பிக்சல் 1080 பிக்சல் கேமரா ஆக்ஷன் கேமரா. கேமரா டக்குன்னு ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா நானே தான் கேமரா பிடிச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால கரெக்டாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இதுதான் நம்மளோட ஆக்ஷன் கேமரா. இதில் நான் இப்போ இதுலேயும் நான் நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம். இது நம்ம ஒரு பின் வாங்கினோம். அதில் தான் இப்போ நான் இது வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டுருக்கேன். அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா பென் ட்ரைவ்ஸ் அது இதுன்னு இருக்கும். அதெல்லாம் கசகசன்னு இருக்கும். அதெல்லாம் நம்ம அவ்வளோக்கா பார்க்க வேணாம். உள்ளே முடிச்சுட்டு போயிடலாம். இங்கே ஒரு சின்ன பொம்மை இருக்கும். இங்கே ஒரு ஸ்மார்ட் வாட்ச். அடுத்து இங்கே ஒரு கண்ணாடி. அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு ஒன்றும் இல்லை நம்ம டேபிளில். அடுத்து உள்ளே போய் பார்த்தா தான் நிறைய தெரியும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சேர் வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டூடியோவை பார்ப்பாங்க. ஸோ அதனால் இங்கே எல்லாம் அங்கே உட்காரத விட என் சீடியில் வந்து உட்காருவாங்களா? சரி இங்கே ஒரு தனியாக சேர் போட்டுடலாம்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஸோ இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா ஒன்றுமில்ல. இது கீழே ஒரு துணி கீழே இங்கே நம்ம அதான் இதில் தான் நான் இப்படி தான் நான் இது பண்ணேன். ஓகேவா? இந்த மாதிரி தான் நான் இது பூரா அடித்து அதாவது விசிட்டிங் கார்டு A4 சீட்டில் அடித்து இதை அப்படியே கட் பண்ணி வச்சேன். கிட்டத்தட்ட உன்னி 5 சீட் இருக்குது. சரி இது உன்னி இருக்கட்டும். ஏதாச்சும் அதே உன்னி காலியாகுமான்னு தெரில. சரி அது காலியானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு விட்டாச்சு. இதுதான் நம்மளோட பழைய விசிட்டிங் கார்டு இதுதான் நம்மளோடது. ஸோ இருங்க கரெக்டாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இதுதான் நம்ம பழைய விசிட்டிங் கார்டு. இது கலர் எங்களோட ஜெராக்ஸ் மிஷின் அதாவது என்னோட ஜெராக்ஸ் மிஷின் எடுத்தேன். இப்போ ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால தான் இல்லாட்டி நான் இதுவும் கலரில் எடுத்துப்பேன். அது போய் கடையில் எடுத்துட்டு வந்ததுனால. ஸோ இது பார்த்தீங்கன்னா, நான் எங்களோட ஜெராக்ஸ் மிஷினில் இதுவும் சின்ன சின்ன சிக்கல் தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா ரொம்ப நாளாக பிரிண்டிங் மிஷின் ஒர்க் ஆகாமே இருந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. கரெக்டாக பிரிண்ட் அடிக்க மாட்டேங்குது. அதனால தான் சரி நான் எது பண்ணாலும் நீட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு கடையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா, கீழே நம்மளோட மியூசிக் சிஸ்டம்
அதாவது 2 மியூசிக் பிளேயர் வச்சிருக்கேன். 2மே கனெக்ஷன் குடுத்து வச்சிருக்கேன். ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ரைட்டுக்கு, ஒண்ணு லெஃப்ட்டுக்கு. அதாவது சரவுண்டிங் சவுண்டாட்ருக்கும். இங்க ஒரு ரன்னிங் லைட். இது இப்ப நான் ஒண்ணும் கனெக்ஷன் குடுக்கல. சும்மா தான் இருக்கு. கீழ பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு ஸ்பீக்கர், அங்க 2 ஸ்பீக்கர், இங்க நடுவுல ஒரு சின்ன ஸ்பீக்கர். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா, இங்க வயர் கட்டர் நெறைய டூல்ஸ் இங்கேயும் இருக்கும். இதுக்குள்ளேயும் நெறையா இருக்கும். இது உள்ள பார்த்தீங்கன்னா, பூரா வயர் கனெக்ஷன். இது நம்ம அவ்வளோக்கா பார்த்துக்க வேணாம். ஸோ, அடுத்து பார்த்தீங்கன்னா, டேபிள். டேபிள் கிட்ட அப்புறம் சுத்துற சேர். உங்களுக்கு தான் தெரியும். இந்த சுத்துற சேர். கீழ என்னடா ஏதோ கேனாட் இருக்குன்னு பார்க்காதீங்க. அது நம்மளோட பெரிய சப் வூஃபர். இதனால தான் என்னோட ஸ்டூடியோவே அதிருது. ஏன்னா, இதில இந்த கேன்ல பார்த்தீங்கன்னா, காத்து அவ்வளோக்கா சைடுல ஒரு ஓட்ட போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அதில காத்து புஃப் புஃப்னு வரும். ஸ்பீக்கர் அடிக்கிற அடிக்கெல்லாம் காத்து புஃப்னு அடிக்கும். சரி வேர்க்காது. கால்ல வேர்க்காது. இங்க உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன்னா, கால்ல வேர்க்காது. அதனால கீழ அடியில வச்சுட்டு, அடி செம்மையா விழுகும். ஏன்னா ஸ்டூடியோவே அதிரும் தெரியுமா? நம்ம கடைசியில சவுண்ட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு ஸ்விட்ச் பாக்ஸ். இங்க ஒண்ணு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டூடியோ ஃபுல்லாமே நான் தான் ஒயரிங் பண்ணேன். ஓகேவா? நான் தான் ஸ்டூடியோ ஃபுல்லா ஒயரிங் பண்ணேன். அடுத்து இங்க ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடியில பார்த்தீங்கன்னா, இதில தான் நான் இப்ப இந்த கேமரால தான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ, நான் தெரியிறேன். ஹாய், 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 ஹாய். சைடுல பார்த்தீங்கன்னா, அதான் வாய்ஸ் ஓவர் பண்றதுக்கு ஒரு சின்ன இது. கீழ பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஸ்டாண்ட். அதாவது நம்ம கேமரா ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பிட் கழட்டி, அப்படியே நம்ம எடுக்கிற மாரி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா, வேற ஒண்ணும் இல்ல. இங்க ஒரு மைக்கு. இங்க நம்ம வாய்ஸ் ஓவர் அதாவது டப்பிங் வீடியோவுக்கு டப்பிங் பண்றதுக்கு அதுக்கெல்லாம் வச்சிருக்கேன். அத நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். அ ஸோ, இந்த சைடெல்லாம் முடிஞ்சுச்சு. அந்த சைடும் முடிஞ்சுச்சு. அவ்வளோக்கா ஒண்ணும் பெருசா சொல்ல முடியாது. இதுதான் நம்மளோட கேமரா ஸ்டாண்டு. இது நானே செஞ்ச ஒரு சின்ன கேமரா. அதில அந்த அந்த இதில கிளிப்ல கேமரா மாட்டிக்கிற மாரி. அதாவது அல்ட்ரா ஸ்டிக். அதாவது ரொம்ப ஷேக் ஆகாம எடுக்கிற மாரி. அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா, ஹெட்ஃபோனு, வயரு, ஆக்ஸு அது இதுன்னு நெறைய இருக்கும். அத நம்ம அவ்வளோக்கா பெருசா பார்த்துக்க வேணாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான் நம்ம ஸ்டூடியோ. இங்க பார்த்தீங்கன்னா, மாலை கழண்டுருச்சு. அவ்வளோதான் நம்மளோட ஸ்டூடியோ. இன்னும் நெறைய இருக்கு. நான் அதெல்லாம் அவ்வளோக்கா பெருசா பார்த்துக்க வேணாம். நம்ம போய் சவுண்ட் டெஸ்ட் பண்ணலாம். சரி வாங்க போய் சவுண்ட் டெஸ்ட் பண்ணலாம். இதுதான் என்னோட சவுண்ட் டெஸ்ட். அதாவது இந்த சுவிட்ச் தான் நம்ம மியூசிக் பிளேயருக்கான சுவிட்ச். மியூசிக் பிளேயர் ஆன் ஆயிருச்சு. இப்ப நான் பாட்டு போடுறேன்னா, நான் பாட்டு போடுறதுல பிரச்சனையே இருக்குது. நான் இப்ப ஏதாச்சும் ஒரு பாட்டு போட்டேன்னே வைங்களேன், அது காப்பிரைட்லேருந்து இந்த வீடியோவே தூக்கி விட்டுருவாங்க. சரி நம்ம அந்த அந்த அளவுக்குலாம் பெருசா போக வேணாம். நானே கிரியேட் பண்ண ஒரு மியூசிக்க போடுறேன். அத வேணா பாருங்க. நம்ம லேப்டாப் ஆன் பண்ணியாச்சு. லோட் ஆகட்டும். நம்ம லேப்டாப் ஆன் ஆனோடனே ஸ்டார்ட் மியூசிக் கோகுல் யூடியூப் சேனல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபார் டெக், விலாக், பிராங்க், ரிவ்யூ, கேமிங், மியூசிக், பிஜிஎம், யூஸ்ஃபுல் வீடியோஸ், அன்பாக்சிங் அண்ட் எவ்ரிதிங் ஆன் தி சேனல். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் சொல்லி நம்ம சேனல் நேம் ஸ்டார்ட் மியூசிக் கோகுல் யூடியூப் சேனல் சொல்லிட்டு இங்கே ஒரு நான் டேபிளில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இங்கே நம்ம சேனலோட ஃபோட்டோ. வீடியோ கீழே கடைசியில் நான் ஒன்று சொல்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ நான் இருங்க சாங்ஸ் தென்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். மியூசிக் போட்டாச்சு. ஸோ எப்படி கிளியராக கேட்குதான்னு பாருங்கள். இது இந்த மியூசிக் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரியலாக லைவ்ல எடுத்த சவுண்டு. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. இருங்க பீட்டு போடுறேன். சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா நல்ல சாங் நிறையா இருக்குது. பேஸு அதாவது அடி நல்லா பீட் நல்லா விழுகிற மாதிரி நிறைய சாங்ஸ் இருக்குது. அதெல்லாம் போட்டால் நம்மளுக்கு காப்பிரைட் தந்துடுவாங்க. அதனால் வேணாம். ஸோ இதுலேயே நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. அதாவது ஒன்று சொல்லணும். இந்த வீடியோ எட்ஜில் ஒன்று சொல்லணும்னு சொன்னேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது வீடியோ எப்படி வச்சு சொல்கிறேன். அதாவது நம்ம சேனல் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம புது சேனல், நம்ம நியூ என்டர்டைன்மெண்ட் சேனல் கோக்ஸ் ஃபன் அப்படி சொல்லி ஒரு நம்ம புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற காவாசி பேத்துக்கு தெரியும். அது முக்கால்வாசி பேத்துக்கு தெரியாது. ஏன்னா நம்ம சேனல் இருக்கிற டோட்டலாக 230 சப்ஸ்கிரைபர். 230 சப்ஸ்கிரைபர் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் ஆச்சு. அந்த சேனலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு ஆசைப்பட்டும் எனக்கு. அந்த ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த நம்மளோட சேனலை என்றைக்கு வேணால் டெலீட் பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா நிறையா காப்பிரைட்ஸ் வந்திருக்கு, நிறையா பிளாக்ஸ் வந்திருக்கு. பிளாக்னா அதாவது பிளாக் பண்ணியிருக்காங்க. நிறையா வீடியோ பிளாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணது என்னென்னு சரியாக தெரியாமல் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டேன். அதாவது நம்ம அந்த அதனால நிறையா டெலீட் ஆகிருக்கு. ஸோ எனக்கு டெலீட் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் எனக்கு ஒரு சின்ன பயம் டெலீட் பண்ணிவிடுவாங்கன்னு. அதனால தான் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலில் காப்பிரைட் ஒன்று கூட இல்லை.
அதனால் அந்த சேனலை பயப்பட மாட்டேன். அதனால தான் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ப்ளீஸ் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டார்ட்லேயே லிங்க் இருக்குது. ஃபஸ்ட்டு லிங்க் தொட்டிங்கன்னா சேனலுக்குள்ள போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒன் மினிட் அதுக்குன்னு தொட்டு போயிடாதீங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன கமெண்ட் பண்ண சொன்னால் கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது ஒன்றும் இல்லை, அதாவது நம்ம இந்த மைக்கில் வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டுருக்கு இல்லையா, இந்த மைக்கில் வாய்ஸ் ஓவர் கிளியராக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்னோடய ஸ்டூடியோ செட்டப் செம்மையாக இருக்கா, இல்லை போன டைம் நல்லா இருந்துச்சா, அதை விட இந்த டைம் நல்லா இருந்துச்சா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். அடுத்து என்ன ஒரு சூப்பரான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஷார்ட் ஃபிலிம் சொல்ல முடியாது, ஒரு ஷார்ட் நோட்னு சொல்லலாம். அதாவது எ டேஸ் இன் மை லைஃப் என்னோட ரியல் ஸ்டோரியை வச்சு ஒரு சின்ன வீடியோவாட்ட எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வீடியோவை ப்ளீஸ் நீங்கள் தான் வியூஸ் ஏற்றி தரணும். முடிஞ்ச அளவுக்கு அது நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுக்கிறோம். இப்போ தான் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல, கண்டென்ட் எழுதியாச்சு. நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அந்த வீடியோ எடுக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இதில் இருக்கேன். நம்ம விலாக் வீடியோஸ் சொல்லி டெய்லி வந்து சேர்ந்துடும். அந்த வீடியோவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டே இருங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். டாடா, see you, bye bye.